10 days weight reduction of 10 kilos, 3 months weight reduction of 20 kilos. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ப்ராமிசஸ் த்ரூ ஆப்ஸ் ஆர் வீடியோஸ் ஆர் இது நிறைய ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ஆக்சுவலி சாத்தியமா? பட் இஸ் இட் கரெக்ட் ஆல்சோ? இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் தட் யூ அண்டர்ஸ்டாண்ட். வெயிட் லாஸுங்கிறது இட் இஸ் அ வெயிட் கெயின். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதனால வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கலாம். டெஃபினட்டாக கேலரி பாசிட்டிவாக இருந்தனால வெயிட் கெயின் ஆகிருக்கு. அஃப்கோர்ஸ் சம்டைம்ஸ் பாடியில் வாட்டர் அக்யூமுலேஷன்னால வெயிட் கெயின் ஆகிருக்கலாம். பட் இந்த கேலரி அக்யூமுலேஷன் கூட பிகாஸ் ஆஃப் சர்டன் அண்டர்லைங் காசஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கலாம், மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் இருக்கலாம். இதனால உங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடு கூட டைஜஸ்ட் ஆகாமே இல்லை பேசல் மெட்டபாலிக் ரேட் ரொம்ப கம்மியாக இருந்து உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகலாம். இந்த மாதிரி இருக்கும்போது வெயிட் லாஸ் ஒன் ஷூஸ் டஸ் நாட் ஃபிட் ஆல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்போ ஸ்டாண்டர்ட் டயட்டோ ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜரோ எல்லாத்துக்கும் அப்ளிகபிளாக இருக்காது. யூ நீட் டு டூ அ காம்பினேஷன் ஆஃப் ப்ரொசீஜர்ஸ். ஸோ ப்ளீஸ் கன்சல்ட் பிளாஸ்டிக் சர்ஜன் who are trained in weight management, who can offer you options of both surgical, non-surgical combination, உங்களுக்கு ஏற்ற மாதிரி, and realistic expectation. That is very, very important when you consider weight management.